டியூஸ்டே மார்னிங் எக்ஸாம்ஸ் போயிட்டுருக்கறதுனால அன்னைக்கு டிஃபன் பேக் பண்ணுற வேலை கிடையாது. டிஃபன் வந்து இட்லியும் வேர்க்கடலை சட்னியும் தான் செஞ்சுருந்தேன். வேர்க்கடலை வறுக்கும்போதே எல்லோரும் வந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வறுக்கும்போதே கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வறுத்து வச்சிடுறது. சைட் பை சைடு வந்து நைட்டு வாஷ் பண்ண பாத்திரத்தையும் அடுக்கிட்டே கழுவ வேண்டிய பாத்திரத்தையும் கழுவிட்டேன். அதுக்கப்புறம் தான் சட்னியை ரெடி பண்ணேன். லஞ்சுக்கு அரைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுனால இன்றைக்கி அரைக்கீரை புளி போட்டு தான் கடைஞ்சிருந்தேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வதக்கிட்டு அலசி வச்சுருக்கிற அந்த அரைக்கீரையையும் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், புளி கொஞ்சம் போட்டு நம்ம மூடாமல் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடாமையே வேக வச்சு எடுத்து உப்பு போட்டு கடைஞ்சோன்னா அரைக்கீரை கடையல் ரெடி. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் வாழைக்காய் வறுவல் தான் செஞ்சுருந்தேன். உருளைக்கிழங்கு வறுவல் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை